தள்ளுவண்டி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டைட்டில் பார்க் ரோட்டில் தான். ஸோ இங்கே தான் நாங்கள் வரக்குள்ளே பார்த்தோம் இந்த குனாஸ் புல்லட் பாபிக்யூ. இவங்க நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பாபிக்யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லி தான் இங்கே வந்திருந்தோம். வாங்க உள்ளே போய் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்றது எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோஸை உங்களால் இன்ஸ்டண்ட்டாக பார்க்க முடியும். சார், நான் இங்கே டைட்டில் பார்க் பக்கத்தில் சிஎம்சி காலேஜ் பக்கம் புல்லட் பாபிக்யூ போட்டிருக்குறேங்க. நான் இங்கே வந்து ஒரு 1 இயராக போட்டிருக்குறேங்க. நம்ம கடையில் நிறையா கஸ்டமர் வருவாங்க. ஃபோன் கால் மூலிமா நிறையா ஆர்டர் வந்துட்டுருக்கு. அதே மாதிரி எங்கள் கடையில் ஸ்பெஷலாக எடுத்திங்கன்னா விங்ஸு, ட்ரம் ஸ்டிக் இருக்குங்க, லாலிபாப் இருக்குது, சிக்கன் டிக்கா இருக்குங்க, பன்னீர் டிக்கா இருக்குங்க சார். அது இல்லாமல் நாங்கள் வாவல் ஃபிஷ்ஷு, இது பாசா ஃபிஷ் எல்லாம் போடுவோம். நிறைய கஸ்டமர் வந்துட்டுருக்குறாங்க. நீங்கள் அப்படி விருப்பமாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணி சொல்லலாம். உங்களுக்கு டோர் டெலிவரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நிறைய ஆர்டர் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நாங்கள் வந்து எடுத்து நடத்திட்டு இருக்கிறோம். நிறையா ஆர்டர் எல்லாம் போயிட்டு இருக்கிறோம். அப்படி நம்ம வீட்டில் பர்த்டே, ஒரு கல்யாண ஃபங்க்ஷன், இந்த மாதிரி எதாவது நான்வெஜ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் நேராக ஸ்பாட்லேயே வந்து சுட்டு கொடுப்போம். சூடாகவே சுட்டு கொடுப்போம். நான் மற்றபடி நாங்கள் ஈவினிங் ஒரு 6 மணி 6:30 ஸ்பாட்டுக்கு வந்துடுவோம். நைட்டு 10-10:30 வரையிலும் இருப்போம். நீங்கள் எப்போ வேண்டாலும் வரலாம் சார் இந்த டயத்துக்கு. சார், நாங்கள் டெய்லி வண்டியை ஓட்டிகிட்டு போயிடுவோங்க. எல்லாத்தையும் பேக் பண்ணி உள்ளே வச்சு கொண்டு போயிட்டு மறுபடியும் ஈவினிங்கு அதே மாதிரி கொண்டு வந்துடுவோங்க. நைட்டு ஒர்க் முடிஞ்சதே எல்லாத்தையும் பேக் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போயிடுவோங்க. புல்லட்லேயே போயிட்டு மறுபடியும் புல்லட்டோடு நாங்கள் கொண்டு வந்து நிறுத்தி எல்லாம் இது பண்ணி தரோங்க. ஓகே சார். திருப்பூருக்கு பல்லடா ஒரு 50-60 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் போயிட்டு வந்துடுவோங்க. ரொம்ப லாங்காக இருந்தால் போக முடியாதுங்க. அதுக்கு சொன்னீங்கனால பாக்ஸ் இருக்குது, பாக்ஸோடு வந்து பண்ணி கொடுப்போம். அது ஹோம் டெலிவரி சார். நாங்கள் வீட்லேயே தான் எல்லாம் ரெடி பண்ணி தரோங்க. இதுவரையில் 1 இயராக நாங்கள் போட்டிருக்குறோம். இதுவரையில் எந்த கம்ப்ளைண்ட்டும் யாரும் வந்து பார்த்தது சொன்னது இல்லைங்க. நல்ல ஃபுட்டு நல்ல நீட்டாக இருக்குன்னு நிறைய பேர் பாராட்டிட்டு தான் போயிருக்கிறாங்க. நான் ஒரு ஐட்டம் ஆர்டர் பண்ணுவாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு மறுபடியும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் பார்த்துட்டு மறுபடியும் ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட்டு போகிறாங்க. நாங்கள் இன்றைக்கி டேஸ்ட் பண்ண ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் லெக் பீஸும் பன்னீர் டிக்காவும் தான். அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. அதே போல் அதோட அந்த மசாலோட கன்சிஸ்டன்சியும் நல்லாவே சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். தள்ளு வண்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.